ஓம் நம சிவாய ஸ்ரீபாலா துணை ஸ்ரீபாலா கடாட்சம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைய கதையின் தலைப்பு தியானம் என்றால் என்ன. அதற்கு ஒரு அருமையான கதையை ஸ்ரீ ரமண மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிறார். அந்த கதையை பற்றி தான் நான் உங்களிடம் சொல்ல இருக்கின்றேன். சரி, கதைக்குள் போவோம். ஒரு 3 நபர்கள் ஸ்ரீ ரமண மகரிஷியை சந்திக்க செல்கின்றனர். அங்கு ஒரு சிறுவனும் சொல்கிறான். அந்த சிறுவன் சிறிது நேரமாகவே ரமண மகரிஷியை உற்று கவனித்து வந்து கொண்டிருக்கின்றான். அச்சிறுவனை பார்த்து ரமண மகரிஷி மிகுந்த பாவனையுடன் கலந்த முகத்தோடு என்னப்பா என்று கேட்கிறார். அதற்கு அச்சிறுவன், எனக்கு ஒரு சந்தேகம், என்ன என்று கேட்கிறார். அதற்கு அச்சிறுவன் சொல்கிறான், தியானம் என்றால் என்ன என்பதை எனக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்கிறான். அச்சிறுவன் அதை கேட்டவுடன் அவருக்கு சிரிப்பு அதிகமாகிவிட்டது. சரி, உனக்கு அதற்கு நான் விளக்கம் தருகிறேன் என்று சொல்லி சிஷ்யர்களிடம் சொல்லி இலையை போட சொல்கிறார். அதில் ஒரு தோசையை பரிமாற சொல்கிறார். அச்சிறுவனை அங்கு அமர வைத்து அவனிடம் சொல்கிறார், நான் 2 இம் என்று சொல்வேன். அதாவது முதல் இம் சொல்லும்போது நீ தோசையை சாப்பிட வேண்டும். நான் எப்பொழுது மறுபடியும் சொல்கின்றேனோ அப்பொழுதுதான் நீ தோசையை முழுவதுமாக சாப்பிட்டு முடித்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இச்சிறுவன் அதற்கு சந்தோஷமடைந்து, சரி, நீங்கள் சொன்னபடியே நான் கேட்கிறேன் என்று சொல்லி மிகுந்த அவளோடு அந்த தோசையின் மீது ரெடியாக கையை வைத்து கொண்டு காத்திருக்கிறான். அவர் எப்போ சொல்வார், நம்ம சாப்பிடலாம் என்று அவன் மிகுந்த சந்தோஷத்தோடு அவரது முகத்தையும் பார்க்கிறான், தனது கையும் பார்த்து ரெடியாக வைத்திருந்தேன். நான் முதல் சொல்லும்போது சாப்பிட்டு முடியணும் அல்லவா, 2வது சொல்வதற்கு முடியதுக்குள் நாம் சாப்பிட்டு முடித்தாக வேண்டும் என்று வேறு கண்டிஷன் போட்டு இருக்கிறார் அல்லவா. அதனால் இந்த ஒரு சந்தோஷ கலந்த ஒரு பக்தியோடு அவன் ரெடியாக இருக்கின்றான். அவன் தியானத்தை பற்றி தெரிந்து கொண்டானா என்பதை நாளைய கதையில் சொல்ல இருக்கின்றேன். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீபாலா துணை. ஓம் நம சிவாய.